அனைவருக்கும் வணக்கம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுதாங்க ஈகோ மில்க் அல்ட்ரா மில்க் அனலைசரோட RS232 மேல் பின் கனெக்டர். இந்த RS232 மேல் பின் கனெக்டர் ஈகோ மில்க் அல்ட்ரா மில்க் அனலைசருக்கு மட்டும் இல்லை, ஈகோ மில்க் அல்ட்ரா ப்ரோக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஈகோ மில்க் அல்ட்ரா வித் DPSக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த RS232 மேல் பின் கனெக்டர் பார்த்தீங்கன்னா 3 மிஷினுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். சரி, நம்ம இந்த RS232 மேல் பின் எதுக்காக யூஸ் ஆகுதுன்றதையும் பார்க்கலாம் வாங்க. இந்த RS232 மேல் பின் கனெக்டர் மூலயமா தான் நம்ம இன்டர்ஃபேஸ் கேபிளை கனெக்ட் பண்ணி DPU மிஷினை யூஸ் பண்ணுவோங்க. இந்த RS232 மேல் பின் கனெக்டர் இருந்தால் மட்டும்தான் நம்ம DPUவை கனெக்ட் பண்ண முடியும். இந்த RS232 மேல் பின் கனெக்டர் உங்களோட அனலைசரில் இல்லை ப்ரோவில் இல்லை DPSல ப்ராப்ளம் ஆகிட்டு இருக்கா, இல்லை பின்னு உடஞ்சிட்டு இருக்கா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. நம்ம PK இன்டர்ஃபேஸில் பார்த்தீங்கன்னா இந்த RS232 மேல் பின் கனெக்டர் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ தேவைப்பட்டாலும் நம்ம PK இன்டர்ஃபேஸஸ் வாங்க, பெஸ்ட்டான ப்ரைஸில் செய்து தரோம். இது மட்டும் இல்லைங்க, பால் தொழில் சம்மந்தப்பட்ட அனைத்து வகையான மிஷினோட ஸ்பேர்ஸுமே நம்ம PK இன்டர்ஃபேஸிலும் இருக்குது. உங்களுக்கு என்ன ஸ்பேர்ஸ் தேவைப்பட்டாலும் நம்ம PK இன்டர்ஃபேஸஸ் வாங்க, பெஸ்ட்டான ப்ரைஸில் செய்து தரோம். உங்களால் வர முடியலையா, ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களோட அட்ரஸ்க்கு நாங்கள் கொரியர் மூலமாக அனுப்பிடுவோம். நம்ம PK இன்டர்ஃபேஸோட ஹெட் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஆண்டியூரில் இருக்குது, பிரான்ச் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையிலையும் விழுப்புரத்துலையும் இருக்குது. உங்களுக்கு எது பக்கத்தில் இருக்கோ அங்கேயே உங்களுக்கு தேவையான ஸ்பேர்ஸை வாங்கிக்கோங்க. உங்களோட ப்ராப்ளம் ஆகிட்டு இருக்கக்கூடிய மிஷினையும் சர்வீஸும் செய்துக்கோங்க. இந்த வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாக்க நம்ம PK இன்டர்ஃபேஸஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் அனைத்தும் வந்து சேரும். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.